நான் உங்கள் நவீன்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, வந்து ஒரு சின்ன எக்ஸ்பெரிமெண்ட் ஷார்ட் வீடியோ நம்ம வந்து ஊட்டியிலேருந்து வந்தாச்சு. பிளாக் தண்டர் வீடியோ தான் போடணும்னா ஒரு பெரிய கதையை நடந்துடுச்சு. கணேஷ் வந்து ஃபோன் எல்லாத்தையும் போட்டு, ஆனால் ஃபோனுக்கு ஒரு ப்ராப்ளம் இல்லை, அதனால வீடியோ எடுக்க முடியல. சரி, ஓகே, அடுத்தடி பொம்மை எடுத்துக்கணும். இப்போ என்னென்னா, ஒரு வாட்டர் கேனில் மேலே ஒரு துணியை வச்சு அது ரப்பர் பேண்ட் போட்டு சுற்றி பண்ணிவிட்டு மேலே கம் ஊற்றி இப்படி நாட்டினோன்னா கம்மு அப்படியே தண்ணி ஒரு ஸ்லைம் மாரி வருதான். வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு வாட்டர் கேன் எடுத்தாச்சு, வாங்க தண்ணி பிடிச்சிக்கலாம். ஸோ வந்து இப்போ வந்து பண்ணிட்டோம். மேலே வந்து என்ன ஊற்றிக்கலாம், இதோ ஃபெவி கம் தான் ஊற்றிருக்கேன். வாங்க பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இருக்குது, பண்ணி பார்க்கலாம். வரது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அங்கே வருது கொஞ்சம் தெரியுதான்னு தெரியல, வருது.